வணக்கம். இன்றைக்கி ஓர்சோ பாஸ்தா வித் சிக்கன் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஓர்சோ பாஸ்தா நான் 1 கப் எடுத்திருக்கேன். பாஸ்தாவை தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு பாயில் பண்ணிடலாம். நல்லா கொதிக்கிற தண்ணியில் ஃபஸ்ட்டு போடுங்க. தண்ணி கொதிக்க வச்சுட்டும் போடலாம், இல்லை வச்சுட்டு நீங்கள் நல்லா கொதிக்கிற தண்ணி ஆட் பண்ணுறவங்களா இருந்தால் அப்படியும் நீங்கள் செய்யலாம். நல்லா பாயிலிங் ஸ்டேஜில் இருக்கிற தண்ணியில் தான் பாஸ்தாவை போடுங்க. அப்போ தான் ஒட்டாமல் நல்லா வரும். பாஸ்தா வேக வைக்கும் போது 1 ஸ்பூன் சால்ட்டும் கொஞ்சம் ஆயிலும் சேர்த்துக்கோங்க. பாஸ்தா வெந்ததுக்கு அப்புறமா அதை நல்லா ட்ரெயின் பண்ணிவிட்டு கொஞ்சம் கோல்டு வாட்டர் அதில் விட்டுடுங்க. அப்போ தான் ஒட்டாமல் இருக்கும். இப்போ ஒரு பேன் வச்சுட்டு அது ஹீட் ஆனதுக்கப்புறம் ஆயில் விட்டுக்கோங்க. நான் இதில் ஆலிவ் ஆயில் விட்டுருக்கேன். பூண்டு 4 பல் எடுத்திருக்கேன். பூண்டு நல்லா இடிச்சிட்டு அதில் போட்டுருங்க ஆயிலில். சிக்கன் போன்லெஸ் பீஸ் எடுத்திருக்கேன். ஒரு 10 பீஸ் இருக்கும் சின்ன சின்னதாக. சால்ட்டு சில்லி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் மேரினேட் பண்ணி வச்சுருக்கேன். பூண்டு போட்டதுக்கப்புறமா வெங்காயம் போட்டுக்கோங்க. வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா 2 பச்சை மிளகாய் யூஸ் பண்ணியிருக்கிறேன் நான் அந்த 1 கப்புக்கு. அப்புறமா கேரட் பீல் பண்ணிவிட்டு நல்லா பொடியாக கொஞ்சம் க்யூப்ஸாக அப்படி நறுக்கிட்டு அதோடு சேர்த்துக்கோங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்கும் போது கொஞ்சம் காரம் மட்டும் பார்த்து போட்டுடுங்க. இப்போ அந்த சிக்கனை இந்த அளவுக்கு பீஸ் பண்ணி வச்சுருக்கேன் நான். இப்போ அந்த சிக்கனையும் நம்ம ஆட் பண்ணிடலாம். சிக்கனை ஆட் பண்ணி மூடி வச்சுருங்க. 1 ஸ்பூன் சால்ட் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்லேயே பார்த்திங்கன்னா சிக்கன் நல்லா வெந்துட்டுருக்கும் உங்களுக்கு. இந்த ஸ்டேஜில் அந்த வடிகட்டி வச்சுருக்க பாஸ்தாவை ஓர்சோ பாஸ்தா நம்ம அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் கிளறி விட்டுட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க லிட் போட்டு. நெக்ஸ்ட்டு பேசில் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பெப்பர் சேர்த்துக்கலாம். 1 கப்புன்றதுனால நீங்கள் ஒரு 3/4 ஸ்பூன் பெப்பர் போட்டால் போதும். ஏற்கனவே 2 சில்லி வேறு போட்டிருக்கோம். காரம் வேணும்னா நீங்கள் இதுக்கு உங்களுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக ஒரு வாட்டி சால்ட் எல்லாம் பார்த்து செக் பண்ணிவிட்டு வேணும்னு ஆட் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணுங்கள். ஒரு 2 மினிட்ஸ் கழித்து வெங்காயத்தாள் எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயத்தால் பொடியாக நறுக்கிட்டு கடைசியாக அது மேலே சேர்த்துட்டு க்ளோஸ் பண்ணி வச்சு ஒரு 2 மினிட்ஸ் கழித்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஓர்சோ பாஸ்தா வித் சிக்கன் ரெடி. சிக்கனுக்கு பதிலாக நீங்கள் பன்னீரும் யூஸ் பண்ணலாம். டெலிஷியஸ் ஓர்சோ பாஸ்தா ரெடி.